வங்கச்சிங்கம் நேதாஜியின் வளர்ப்பு சிங்கம், வங்கச்சிங்கம் நேதாஜியின் வளர்ப்பு சிங்கம், முக்குல சிங்கம், பசும்பொன் சிங்கத்தின் சிலையை திறந்தமையால் குடந்தை மண்ணில் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கும் பொங்கும் எங்கும் தங்கும். இப்பதான் நம்ம கேரக்டர் பத்தி சொல்ல போறேன். நம்ம கேரக்டரை பத்தி. தேவரின மக்கள் மனதிலே பூவாசம், தேவரின மக்கள் மனதிலே பூவாசம், ஆனால் செயலில் புயல் வீசும் ஆவேசம். உண்மையானவர்கள் ஆனால் உணர்ச்சி மயமானவர்கள், நேர்மையானவர்கள் ஆனால் நெருப்பு போன்றவர்கள், விடுதலை வேள்வித்தீயில் விரும்பி குதித்த வீரர்கள் தேவரின பெருமக்கள். அவர்களுக்கு வெள்ளையர்கள் ஆட்சி காலத்திலே குற்ற பரம்பரை என்று ஒரு களங்கம் இருந்தது. குற்ற பரம்பரை என்று ஒரு களங்கம் இருந்தது. அதை துடைக்க நெற்றி நீர் நிலத்தில் விழ போராடி வெற்றிக்கனி பெற்று தந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதுக்கு பிறகு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தேவரையா செய்த அந்த கொடுத்த சலுகைக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து வெகு காலத்திற்கு பிறகு தேவர் இனத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய சலுகை தான் சீர் பணவீரர் என்றும் பிற்படுத்தப்பட்டவர் அவர்கள் வாழும் மாவட்டத்திலேயே சாதி சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம் என்று அரசு இட்ட ஆணை. அதை வாங்கி தந்தது வாண்டையாரின் சேனை. சந்தோஷமா தான் இருக்கு. மகிழ்ச்சி மனதில் நின்றாடும் இந்த வேளையில் மன்றாடி கேட்கிறேன் ஒன்றை. இந்த சலுகை மறவர்கள் கூட்டத்துக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. ஆனால் அகமுடையோருக்கும் கள்ளரில் ஒரு பிரிவினருக்கும் கிடைக்காது விடப்பட்டு விட்டது. விடுபட்டது அரசின் கருணை கண்களில் பிடிபட்டால், விடுபட்டது அரசின் கருணை கண்களில் பிடிபட்டால் தடைபட்டது கிட்டும். நன்றி கண்ணீர் எங்கள் விழிகளிலே முட்டும் கொட்டும் சொட்டும். தேவர் திருமகனுக்கு கும்பகோணத்திலே சிலை சால பொருத்தம்தான். மற்ற சிலைகளை மற்றவர்கள் சிலையாக பார்ப்பார்கள் அல்லது சிற்பியின் கைவண்ண கலையாக பார்ப்பார்கள். மற்ற சிலையெல்லாம் சிலையா பார்ப்போம், இல்லாட்டி சிற்பியின் கலைவண்ண கலையாக பார்ப்போம். ஆனால் தேவர் பெருமகனாரின் சிலையை முக்குலத்தோர் சிலையாக மட்டும் பார்ப்பதில்லை, வெறும் கலையாக மட்டும் பார்ப்பதில்லை, தலைவராக மட்டும் நேசிப்பதில்லை, தங்கள் குல தெய்வமாகவே பூசிக்கிறார்கள். அவரது பாதத்திலே வரங்களை யாசிக்கிறார்கள். ஆகவேதான் கோவில் நகரமாம் கும்பகோணத்தில் ஆன்மீக ஜோதி தேவருக்கு சிலை வைத்ததில் யாவருக்கும் உடன்பாடே. தமிழ்நாட்டில் எத்தனையோ